வணக்கம் தமிழ் மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிக்ரி-வாலா ஹாபை பத்தி பார்க்க போறோம். 3 பர்னர் ஹாப் பத்தி இதோட அன்பாக்சிங் வீடியோ அது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு யூனிக்கான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா இதுல பாத்தீங்கன்னா ஒரு டொரண்டோ பர்னர்ஸ் இருக்கு. அது கொஞ்சம் டிஃப்ரெண்டான பர்னர்ஸ். அது எப்படி இருக்குன்றது இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த சிக்ரி-வாலாவோட ஹாபோட அன்பாக்சிங் பார்க்கலாம். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் இது ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 1574 வந்திருக்கு. ஆஃபர் ப்ரைஸ்னு போட்டிருந்தாங்க பில்லில் பார்த்தீங்கன்னா. அண்ட் இதோட ஒரிஜினல் ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கிறது அரௌண்டு சிக்ரி-வாலான்னு போட்டிருக்கு. 3 பர்னர்ஸ். அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 9000 ருபீஸ் போட்டிருக்காங்க. 9000 ருபீஸ். அண்ட் மேனுஃபேக்சர் டேட் பார்த்தீங்கன்னா February 2023 போட்டிருக்காங்க. அது மேனுஃபேக்சரிங் பிளேஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. இது டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா 77 கிலோஸ் வருது. அண்ட் கிளாஸு, மேனுவல் கண்ட்ரோல், கேஸ்ட் அயர்ன் சப்போர்ட் அது எல்லாமே வருது. நம்ம இப்போ இதை அன்பாக்சிங் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு. ஃபோர் சைஸும் நல்லா தெர்மோகோல் வச்சு நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு வேரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. 1 இயர் வேரண்டி வருது. இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. சிங்கிள் பர்னர் கொடுத்துருக்காங்க, 2 பர்னர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வாங்கிக்கிறது பார்த்தீங்கன்னா 3 பர்னர்ஸ். 3 பர்னர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டொராண்டோ பர்னர்ஸ்னு சொல்லுவாங்க. இது பிராஸ் பர்னர் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்டான பர்னர்ஸ். இதில் உங்களுக்கு 4 பர்னர்ஸும் வருது உங்களுக்கு. இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அண்ட் அது சர்வீஸ் நம்பர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது ஒரு வச்சுக்கலாம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஹாப் எடுத்துட்டிங்கன்னா பாக்ஸை ஓர வச்சு இது ஆக்சுவலி நார்மல் ஹாபோடு கம்பேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்லாம் ஓகே. பட் இந்த டெப்த் வந்து ஒரு சின்னதாக இருக்குது. அதாவது ஒரு சிங்கிள் லைன்லேயே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு அந்த பர்னர்ஸ்லாம் வர்றது. மூணு சப்போர்ட்டர் கொடுத்துருக்காங்க. ஒரே மாதிரி சைஸில் சப்போர்ட்டர். அண்ட் இதோட இன்டீரியர் பார்த்தீங்க அப்படின்னா இதோட இந்த பைப்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. நார்மல் இது இல்லாமல் கொஞ்சம் ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த குவாலிட்டி வைஸ் கம்மி எதுவுமே கிடையாது. கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. ஃபுல் கிளாஸ், டஃபன் கிளாஸ், ஐஎஸ்ஐ மார்க் கொடுத்துருக்காங்க. ஐஎஸ்ஐ இது. அண்ட் இதுக்குண்டான அந்த பர்னர்ஸ் திங்ஸ் எல்லாம் இருக்கு. அது லெக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நான் சொன்ன அந்த பர்னர்ஸ் இதுதான் டொராண்டோ பர்னர்ஸ். இது பார்த்தீங்கன்னா நார்மல் அந்த பிராஸ் பர்னர் மாதிரி கிடையாது. ஃபுல்லாக அது பிளைனாக இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்குது. எல்லா இடத்துலையும் இந்த ஹோல் இருக்குது. இது எப்படி எரியுதுன்றது நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணி நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குது. நானே இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அது இந்த பர்னருக்காக தான் ஆக்சுவலி நான் வாங்குறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்ற பிராண்டோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் வர பர்னர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால தான் இந்த வாங்கி செக் பண்ணி பார்க்கலான்னு தான் வாங்கினது. அது இல்லாமல் பர்சனல் யூஸ்க்கு நல்லா இருக்கும்னு ஒரு வாட்டி பார்த்துலாம் அப்படின்ற மாதிரி வாங்கினது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பர்னர் ஒன்று வருது. அண்ட் 2 பெரிய பர்னர். மொத்தம் 3 பர்னர் வருது. இது அலுமினியம். இது ஆக்சுவலி இது அலுமினியம் டொராண்டோ பர்னர்ஸ் அது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரிங் மாதிரி ஒரு ஸ்டீலில் ஒரு இது கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதாவது ட்ரிப்லே சொல்லுவாங்க உங்களுக்கு.
இதில் உங்களுக்கு பால் ஏதாவது போயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு இங்கே நிற்கும். உங்களுக்கு ஜஸ்ட் அப்படியே வைப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 3 ட்ரிப் ட்ரே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக ஸ்க்ரூ பண்ணி க்ளீன் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எதுவுமே உங்களுக்கு இது கிடையாது. உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. குவாலிட்டி வைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குது. டஃபன் கிளாஸ் இதே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. SIGRI-WALAன்ற அந்த பிராண்ட் இருக்குது. அண்ட் அந்த இது ஆன் ஆஃப் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல்ஸ் இங்கே இருக்குது. உங்களுக்கு ஆஃப் வந்து இங்கே இருக்குது. அண்டு நீங்கள் இது ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல் ஃப்ளேம் அது மாதிரி இந்த சிம் அதை வேறு வச்சுக்கலாம். உங்களுக்கு நார்மல் இது மாதிரி தான் உங்களுக்கு. ஆனால் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு இது ஓகே. இது 1500க்கு. இப்போ நம்ம இதை லெக்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இது டோட்டலாக நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு இப்போ இதோட லெக்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஃபிட் பண்ணியாச்சு. லெக்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிரிப்பான லெக்காக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரிப் கொடுத்துருக்காங்க. 4 லெக்ஸ்லேயும் உங்களுக்கு 4 லெக்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அண்ட் ஃபிட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட் இப்படியே நீங்கள் வச்சுட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு ஃபுல் கவர் ஆகிடுது. இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த காடி வந்து இதில் அழகாக வந்து சீட் ஆகிடுது. உங்களுக்கு அந்த பர்னர்ஸ் வந்து அது பொசிஷனில் ஃபிட் ஆகிடுது. உங்களுக்கு அதே மாதிரி இதோட சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. எல்லாத்துக்கும் இது பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் தான். உங்களுக்கு வேறு வேறு சைஸில் மாற்றி மாற்றி கூட நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஒரே மெஷர்மெண்ட்டு தான். பட் பர்னர் மட்டும் தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. அதே மாதிரி இந்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் சைஸ் பார்த்தீங்கன்னா வித்து உங்களுக்கு 75 சென்டிமீட்டர் வருது. அதே மாதிரி இதோட டெப்த்து பார்த்தீங்க அப்படின்னா 27 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இப்போ நம்ம இதை நம்ம ஃபிட் பண்ணி எப்படி எரியுதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபைனலாக இப்போ ஹாப் செட் பண்ணி ஆச்சு. இப்போ பைப் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இந்த நாப் இது 3 நாப் கொடுத்துருக்காங்க. இதுக்கு செப்பரேட் எல்லாத்துக்கும் செப்பரேட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஆஃபு, இந்த சைடு உங்களுக்கு ஆனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ஃப்ளேமு சிம்மில் வைக்கிறது இந்த ஆப்ஷன். அதே மாதிரி நார்மல் ஹாப்பில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு 3 இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த பர்னர்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல பெரிய பர்னரை நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இதுலேயே தெரியும். உங்களுக்கு அந்த ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஹையாக இருக்கும். நல்லா இவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு இந்த ஃப்ளேம் வருது. இது வந்து மேக்ஸிமம் லெவல். இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சிம் பண்ணலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேம் இது. அண்ட் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சிம். இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டொராண்டோ பர்னர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது சூறாவளி பர்னர்ஸ். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேம்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்கும். உங்களுக்கு இந்த ஈக்குவலாக இருக்கும் ஃப்ளேம். இது கொஞ்சம் ஹெவியாகவும் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு ஃப்ரை பண்ணுறதுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃப்ளேம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ ஃப்ளேம் இல்லாமல் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ப்ளூ ஃப்ளேமில் தான் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற சின்னதும் பார்த்தீங்கன்னா சேம் அதே கான்செப்ட். இது உங்கள் சைட்லேருந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அந்த ஃப்ளேமோட இது எவ்வளோ ஹையாக இருக்குது அப்படின்ட்டு. பக்கத்துலேயே உங்களுக்கு காமிக்கிறோம். உங்களுக்கு இப்போ எவ்வளோ தூரத்துக்கு இருக்கு பாருங்கள் ஃப்ளேம். நல்ல ஒரு ஹைட்டான ஒரு இது இருக்குது. இது ஃபுல் ஃப்ளேம். இது அப்படி நீங்கள் சிம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பட் இது இப்போ வாங்கியிருக்கேன். இது ஒரு 6 மந்த் யூஸ் பண்ண பிறகு அது எப்படி இருக்குன்றது உங்களுக்கு அது ரிவ்யூவும் போடுறேன் உங்களுக்கு. ஆனால் இப்போவே தெரியாது இந்த பர்னர்ஸ் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. இதில் பாத்திரம் வச்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ளேம் பாருங்கள் நல்லா தெரியும் உங்களுக்கு. நல்லா ஃபுல்லாக கவர் ஆகுது இந்த கடாயில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஃப்ளாட்டான பாத்திரம் எல்லாத்துலேயும் ப்ராப்பராக கவர் ஆகுது. அட் அ டைம் நீங்கள் ஒரு 3 பாத்திரம் பார்த்தீங்கன்னா அட் அ டைம் நீங்கள் சேம் டைமில் வச்சு குக் பண்ணலாம். உங்களுக்கு எல்லாமே ஒரு நார்மல் ஃப்ளேம் தான் வச்சுருக்கு. இது நார்மல் ஃப்ளேம், இது வந்து ஹெவி ஃப்ளேம்.
அண்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா ஹெவி ஃப்ளேமில் வச்சுருக்கோம் உங்களுக்கு. நல்ல ஒரு ஃபுல் கவரப் ஆகுது அந்த கடாயின்றது. இது மாதிரி புது புது வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து சேனலில் பாருங்கள் உங்களுக்கு. அதே மாதிரி புது சப்ஸ்கிரைபர் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.